ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு Amazon. நான் தான் உங்கள் சித்திக். இன்னைக்கு இந்த வீடியோவில் வெட் கிரைண்டரில் நம்ம மோட்டர் எப்படி மாற்றுறது அண்ட் அதில் சுவிட்ச் டு மோட்டர் எப்படி ப்ராப்பராக கனெக்ஷன் கொடுக்குறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஓகே, வீடியோக்குள்ளே வந்தாச்சு. ஸோ மோட்டர் மாட்டும் போது எப்பயுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சைடு வாக்கில் உள்ளே விட்டுக்கணும். ஸோ டேரெக்டாக நம்ம இன்சர்ட் பண்ணும்போது ஏன்னா சைடில் 2 காடி இருக்கு இல்லையா, அதனால் இந்த மாதிரி சைடில் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா ஈஸியாக எடுத்துக்கலாம். அண்ட் மோட்டரில் கனெக்ட் பண்ணுறதுக்கு சிங்கிளாகவே கனெக்ட் பண்ணலாம். கீழே ஒரு சேஃபாக ஒரு பேஸ் ஒன்று கொடுத்துக்கிட்டா சரி. நான் என்னோடய கால்லேயே வச்சு மோட்டர் மாட்டிக்கிட்டேன். ஸோ இந்த மாதிரி 4 போல்ட்டை மாட்டுறதுக்கு முன்னாடி முதல்ல 2 போல்ட்டை மட்டும் நம்ம மாட்டி அதோட ஸ்ட்ரைட்டும் அண்ட் பெல்ட்டோட டைட்னஸும் நம்ம செக் பண்ணிக்கணும். இப்போ ஸ்ட்ரைட் பார்க்குறோம் அப்படின்னா அந்த புள்ளிக்கும் அந்த வீலுக்கும் ட்ரம்மோட வீலுக்கும் நம்ம ஸ்ட்ரைட் பார்த்துக்கணும். ஸோ புள்ளிக்கும் வீலுக்கும் ஸ்ட்ரைட் பார்த்ததுக்கப்புறமா மோட்டரோட அந்த 2 போல்ட்டையும் நம்ம டைட் பண்ணிக்கிறோம். இப்போ A39A அப்படிங்கிற அந்த டைப் பெல்ட்டை நான் மாட்டிக்கிறேன். ஸோ இதுதான் இந்த புள்ளிக்கு செட்டான பெல்ட்டு. ஸோ உங்களுக்கு எது செட் ஆகுதோ அந்த பெல்ட் நீங்கள் மாட்டிக்கலாம். அண்டு பார்த்தீங்கன்னா இந்த பெல்ட்டோட டென்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நம்ம ப்ரெஸ் பண்ணுற அளவுக்கு இருக்கணும். அண்ட் ட்ரம்மை சுற்றி விட்டால் கொஞ்சம் லைட்டாக சுற்றி தான் நிற்கணும். ஸோ அப்படியே அந்த டைட்டாக பிடிச்சி நிற்கக்கூடாது. ஸோ அந்த மாதிரி பிடிச்சி நிற்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா மோட்டரோட காயில் போக வாய்ப்பு இருக்குது, சூடாகி. ஓகே, அண்ட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லூஸ் வச்சுட்டு ஸோ கரெக்டாக நமக்கு ஃபிட் ஆகிடுச்சு. ஒரு சில நேரத்தில் செட் ஆகலை அப்படின்னா மோட்டர் மட்டும் ரைட் டு லெஃப்ட் அட்ஜஸ்ட் பண்ணால் சரியாயிடும். தென் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம 4 போல்ட்டையும் போட்டு பக்காவாக டைட் வச்சிடலாம். ஸோ இந்த மோட்டர் போல்ட்டு தான் இந்த மோட்டரை தாங்கி பிடிச்சிருக்கு அப்படிங்கிற போது ஸோ பக்காவாக டைட் வச்சுக்கணும். லூஸாக டைட் வச்சிட்டிங்க அப்படின்னா ஓட என்ன ஆகும்னா லூஸ் ஆகி பெல்ட் லூஸ் ஆகிடும். ஸோ மோட்டர் ரன் ஆகாது. இப்போ நம்ம சைட் டோர் போட்டுடலாம். ஸோ சைட் டோர் போடுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த சைட் டோரில் சின்ன ஹோல் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த ஹோல் வழியாக நம்ம ஒயர் உள்ள விட்டு இந்த மாதிரி முடிச்சு போட்டு வச்சுக்கலாம். ஸோ அப்போ தான் ஒயர் வெளியே வராது. அண்ட் பார்த்தீங்கன்னா இந்த ஒயரில் 3 கோர் கேபிள் அப்படிங்கிறதுனால நம்ம ஸ்லீவ் எடுத்துக்கலாம். ஸோ ஸ்லீவில் பார்த்தீங்கன்னா நமக்கு 1.5 ஸ்கொயரும் 3 கோர் கேபிள் நான் வச்சிருக்கேன். ஸோ அதில் இந்த மாதிரி நம்ம லைட்டாக பிளேடு வச்சு கட் பண்ணிவிட்டு உருவணுமா ஈஸியாக வந்துடும். ஸோ இதில் கொஞ்சம் நம்ம பெரிய ஸ்லீவாக எடுத்துக்கலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா நம்ம கனெக்ட் பண்ணி நம்ம டேப் அடிக்கிறதுக்கு அப்போ தான் சௌரியமாக இருக்கும். ஸோ இந்த மோட்டரில் பார்த்தீங்கன்னா 3 லீடு வெளியே எடுத்திருக்காங்க. ஒன்று மெயின், 2 நியூட்ரலுக்காக. அது ஒன்று பார்த்தீங்கன்னா ஃபார்வேர்ட் ரிவர்ஸ்க்காக நமக்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த ஃபார்வேர்டில் கரெக்டாக நம்ம நியூட்ரலில் கனெக்ட் பண்ணணும். ரிவர்ஸில் ஓடுறத டம்மி பண்ணி நம்ம டேப் அடித்து வச்சுக்கலாம். ஸோ அதான் பண்ணியிருந்தேன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பிளாக் ஒயர் எக்ஸ்ட்ராவாக நான் நியூட்ரலில் கனெக்ட் பண்ணுறேன். அந்த 3 கோர் கேபிளில் இருந்த ஒரு பிளாக் ஒயரையும் எக்ஸ்ட்ராவாக ஒரு பிளாக் துண்டு ஒயரையும் நான் கனெக்ட் பண்ணி டேப் அடிச்சுக்கிறேன். அண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ரெட் கலர் ஒயர் ஒன்று எடுத்துக்கிறேன். ஸோ அதை என்ன பண்ணுறேன் அப்படின்னா டேரெக்டாக ஃபேஸில், அதாவது மெயின் ஒயரில் நான் கனெக்ட் பண்ணிக்கிறேன். ஸோ எது மெயின் ஒயர் அப்படிங்கிறது நமக்கு வைண்டிங்லேயே தெரிஞ்சிடும். அண்ட் பார்த்தீங்கன்னா நம்ம இதில் அந்த ரெட் ஒயர் கனெக்ட் பண்ணதுக்கப்புறமா அதில் நம்ம டேப் அடிச்சிடும். ஸோ கலர் டிஃப்ரென்ஸ் பண்ணுறதுக்காக இந்த 3 கோர் கேபிளில் இருக்க ரெட் ஒயரில் நான் ஒரு ப்ளூ கலர் ஒயரை கனெக்ட் பண்ணிக்கிறேன். ஸோ இது எதுக்காக அப்படின்னா நம்ம சுவிட்சுக்கு மெயின் போகணும் இல்லையா, கண்ட்ரோலுக்காக. ஸோ அதுக்காக நான் கனெக்ட் பண்ணி டேப் அடிச்சுக்கிறேன். ஸோ இந்த மாதிரி மோட்டரோட மேல் பாடியில் நம்ம இந்த மாதிரி 3 வயரையும் நம்ம வெளியே எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி எடுத்திங்கன்னா சேஃபாக இருக்கும். கீழே வெளியே எடுத்திங்கன்னா கீழே உராய வாய்ப்பு இருக்குது, பெல்ட்டில் மாட்டி ஒயர் பிச்சுக்க வாய்ப்பு இருக்குது, ஷாக் அடிக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்போ ஃப்ரண்ட் போர்டில் பார்த்தீங்கன்னா ஒரு சுவிட்ச், ஒரு இண்டிகேட்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த சுவிட்சில் 2 பாயிண்ட்டு, இண்டிகேட்டரில் 2 பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ நான் ப்ளூ கலர் ஒயர் எடுத்தேன் இல்லையா, ஸோ டேரெக்டாக அது 3 கோர் கேபிளில் இருக்க ரெட் கலர் ஒயர், அதாவது மெயின் ஒயரு. ஸோ இந்த சப்ளை கொண்டு கீழே கொடுத்துடலாம். அதே போல் ரெட் கலர் ஒயர் ஒன்று எடுத்தேன் இல்லையா, ஸோ இது மோட்டருக்கு போகிற மெயின் ஒயரு. ஸோ இதை நம்ம சுவிட்ச் மூலியமாக நம்ம கண்ட்ரோல் பண்ணி கொடுக்குறோம். அப்படிங்கிறதுனால சுவிட்சுக்கு மேலே நம்ம இந்த ரெட் கலர் ஒயர் கொடுத்துடலாம். ஸோ பக்காவாக நம்ம டைட் பண்ணிக்கலாம். லூஸ் கான்டாக்ட் இருக்கவே கூடாது எலக்ட்ரிக்கல் பொறுத்த வரைக்கும். ஸோ இப்போ ஒரு சின்ன ப்ளூ கலர் துண்டு ஒயர் எடுத்துக்கிறேன். ஸோ அதுக்காக பார்த்தீங்கன்னா நம்ம கீழே மெயின் இருக்கு இல்லையா, ஸோ அந்த மெயின்லேயே டேரெக்டாக நம்ம லிங்க் பண்ணுறோம். ஸோ இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா இண்டிகேட்டரில் கொடுக்கறதுக்கு. ஸோ இண்டிகேட்டர் பர்பஸ் பொறுத்த வரைக்கும் நமக்கு பவர் போகுதா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான். ஸோ இப்போ நம்ம மேலே சுவிட்ச் ஆன் பண்ணதுமே நமக்கு கீழே பார்த்தீங்கன்னா இண்டிகேட்டர் எரியணும், அதாவது மெயின் ஆன் பண்ணதுமே. ஸோ அந்த கான்செப்டில் நம்ம டேரெக்டாக இண்டிகேட்டருக்கு மெயின் சப்ளை கொடுத்துட்றோம். அண்ட் நியூட்ரல், பிளாக் கலர் நியூட்ரல் எடுத்து இல்லையா, லிங்க் எடுத்து, ஸோ அந்த லிங்க் எடுத்து இந்த மாதிரி கொடுத்துட்டோம்னா இண்டிகேட்டர் ஆட்டோமேட்டிக்காக எரியும். ஸோ சுவிட்ச் போட்டாலும் போடலனாலும் நமக்கு இண்டிகேட்டர் எரியும் டேரெக்டாக சப்ளை இண்டிகேட்டருக்கு வரும்போது. அண்ட் பார்த்தீங்கன்னா இப்போ எர்த் ஒயர், ஸோ இந்த கிரீன் கலர் ஒயர் மிச்சம் ஒன்று இருக்கு இல்லையா, ஸோ அதை என்ன பண்ணலாம் அப்படின்னா மோட்டரோட பாடியில் இந்த மாதிரி லாக் நட் போட்டு நம்ம பக்காவாக டைட் பண்ணிடலாம். நிறைய பேர் என்கிட்ட கமெண்ட்ஸில் கேட்குறீங்க ஸோ எப்படி எர்த் ஒயர் கனெக்ட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிடும்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ நம்ம மெயின் சுவிட்ச் ஆன் பண்ணுறோம். ஆன் பண்ணதும் ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னா இண்டிகேட்டர் வருது. ஸோ சப்ளை வருது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம சுவிட்ச் ஆன் பண்ணலாம். சுவிட்ச் ஆன் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு கிரைண்டர் சூப்பராக வருது. ஸோ ரொம்ப ஸ்ட்ரக்காகவும் இல்லாமல் ரொம்ப ஸ்லோவும் இல்லாமல் கரெக்டான ஸ்பீடில் நமக்கு ரன் ஆகுது. ரொம்ப டைட்டாக பெல்ட் போட்டோம்னா நமக்கு அதுவும் ஒரு இஷ்யூ. ஸோ டைட்டாக போட்டாலும் மோட்டர் ஹீட் ஆகும்.
சீக்கிரமாகவே வைண்டிங் போக வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்போ நம்மளோட கனெக்ஷன்ஸ் எல்லாம் முடிஞ்சிச்சு, மோட்டரும் பக்காவாக ரன் ஆகுது. இப்போ நம்ம சைட் டோர்ஸ் எல்லாமே போட்டுடலாம். ஸோ எல்லாத்துக்குமே வந்து ஸ்க்ரூஸ் இருக்குது. ஸோ அந்த ஸ்க்ரூஸ்லாம் போட்டு பக்காவாக டைட் பண்ணிடலாம். லூஸாக டைட் பண்ணோம் அப்படின்னா கடன்னு சவுண்ட் வரும். ஸோ எங்கேருந்து சவுண்ட் வருது அப்படின்னு மறுபடியும் அனலைஸ் பண்ணிட்டு இருக்கணும். ஸோ செய்யும் போதே கரெக்டாக வந்து செய்கிறது சரியான விஷயம். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இப்போ வந்து ஃபைனல் நம்ம வந்து ரன் பண்ணி பார்க்குறோம். ஸோ எல்லாம் அசம்பிள் பண்ணதுக்கப்புறமா கிரைண்டர் வந்து எந்த ஒரு சவுண்டும் இல்லாமல் சூப்பராக வந்து ரன் ஆகுது. இந்த மாதிரி மோட்டர் கனெக்ட் பண்ணதுக்கப்புறமா நம்ம வந்துட்டு ரன் பண்ணும்போது ஒரு தடவை டெஸ்ட்டை வச்சு செக் பண்ணிக்கிறதுனால சப்ளை பாஸ் ஆக கூட வாய்ப்பு இருக்குது. மோட்டர் வைண்டிங்கில் ஏதாவது ஸ்லீவ் மிஸ் ஆயிருந்துச்சு அப்படின்னு சொன்னால் ஸோ ஒரு தடவை செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் பக்காவாக ரன் பண்ணிக்கலாம், கை வைக்கலாம். ஸோ அவ்வளோதான். இந்த வீடியோ இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல் இருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.